हेलो फ्रेंड्स எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் பேக் டு ஆரோப்போ சேனல் இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு ஹேர் கேர் रिलेटेडான வீடியோ பத்தி தான் பார்க்க போறோம் என்ன அந்த வீடியோன்னு பாத்தீங்கன்னா என்னோட ஹேர் கேர் ரூட்டீன் என்ன மாதிரி நான் வந்து என்னோட ஹேரை வந்து மெயின்டெய்ன் பண்றேன் அப்படினு வாரத்துல 7 நாள் நான் என்ன மாதிரி ரூட்டீன் எடுத்துப்பேன் அப்படிங்கறது பத்தின ஒரு வீடியோ தான் இன்னைக்கு நான் ஷேர் பண்ண போறேன் இது ஒரு ரெக்வஸ்டட் வீடியோ தான் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிட்ட வீடியோ தான் உங்களோட வீக்லி ஹேர் கேர் ரூட்டீன வந்து ஒரு வீடியோவா அப்லோட் பண்ணுங்க அப்படிን கேட்டிட்டதனால இன்னைக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்றேன் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசா பார்க்கறவங்களா இருந்தீங்கனா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நான் எப்பப்ப வீடியோஸ் போடுறனோ அப்ப உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும் இப்போ திங்கட்கிழமையில இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் तिंग किम ना वो हेर वाश्ला पड़ मटे नार्मला हेर को वह ना आयिल अंवे आयिल वो एंल अंवेटे और हेर आयिल वीडियो वीटल नम्बर रेडी पड़कूर और होम मेड हेर आयिल वीडियो वो ना आलरे अल्लोड पड़े पाकलना डिस्क्रिप्शन ना लिंक को मेल अंदर ना वो लिंक को नहीं पाको अंद आयिल ना वो अप्ले पड़े काल और पत् मणि वाक ना आयिल ना अप्ले पड़ी ना मुनाडे सुनमारे अप्ले पड़ उड़े वह ना चीप पड़े अप्ले पड़े ना तले वो ना कुंडर क्लच क्लिप वे हाफ एन हर और वन हवर वह आयिल वह ना ऊरण अब ना फील पड़े तल व उड़े सीपे इतना तिंग किम रोटी अदकू ने कल्ची ना तल व ना पिन्ल पटे तिंग किम अपरम सेव्व हेर वाश् पड़े अंत सेव्व हेर वाश् पड़े यद हेर पैक अप्ले पड़े हेर पैक एद हेर पैक ना इतव ना वो हेर पैक यूस पड़े अब वीडियो अप्लोड पड़ीयद हेर पैक वो अंत सेव्व काल अप्ले पड़िपे तिंग किम ना सुनमारे काल अप्ले पड़े आयिल वो नमक ओर नईट आगे नमक फील आगो नमो तल आयिल अभी इलेना अयिल वो ना ड्रई आचा अब फील आचु अब ड्रई आने मादी और फील ना नईटू वो ना तल आयिल अप्ले पड़ी पटे ऐन मरना काल नम हेर वाश् पड़पो अभी कारण ना नईटू वो ना तल अ पड़े आयिल अद आयिल वो ना ड्रई आगाम आयिलिया हेर अब नईट वो ना अप्ले पड़े नईट वो एपी हेर् तल आयिल अप्ले पड़नों अब ना आलरे और वीडियो पटे इतना वो सेव काल अयिलो वो नईट अप्ले पड़ी पटरपोलिया अंत आयिलो सेतु ना यदा और हेर पैक यूस पड़े एं हेर पेकन यूस पड़े वंद हेर पेकन मोदना नईटे वंदयते ऊरा वे अब सडन प्लान पड़े अंदरती पूल अंदमिंग कईवश अब अरे और हेर पैक मारे इत सेव अंद हेर पैक तले की आयिल ये अप्ले पड़ मटे अनेक हेर वाश् पड़े हेर वो ना ड्रैदा तले की कुल अने ना वो मू तले की आयिलमें अ्ले पड़ मटे तले की हेर वाश् पड़ो अब अब अर वो ड्रैवेदाइर मरना बुधन कम काल तिरपी नाम चोम मेड हेर आयिल वो अप्ले पड़े अदारे ना हेर आयिल कुछ ना अप्ले पड़े कुछ नेर कल्ची और हाफ एन हरों और वन हवरो कल्ची ना तल ना पिन्ल पेटे अंदमि बुधन कम रोटीन तिरपी व्याकमी हेर आयिल सेम हेर आयिल ना तले की मसाज को अ्ले पड़ी पटेटे कुछ नेर कल्ची तल पिन्ल पटेदी व्याकम और आयिल ना या वीडियो पटेना कुल्दी हेर आयिल वह अप्ले पड़ी अब हेर रिलेटडाकूर एल प्रच्नमे सालव आगे ये प्रच्न हेर ग्रोथ नल्ला शार्टान हेर वो ना लांग वलर अपरा वो हेर डेंसिटी इलेंगा अडरिये हेर ना अडरिया वो अब अंत आयिल अप्ले पड़ा ना हेर अडरिया वलर अपराल डेंड्रफ प्रच्नना अंत आयिल अप्ले पड़ी नम हेर वाश् पड़े डेंड्रफ अंद आयिल एवरी फ्राइडे ना वो अप्ले पड़े எப்போதுமே வெள்ளி வெள்ளி கிழமை அந்த ஆயில தான் நான் அப்ளை பண்ணி ஒரு half an hour வந்து நல்ல தலையில வந்து ஊற விட்டுருவேன் அதுக்கு அப்புறமா மைல்ட் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுவேன் மைல்ட் ஷாம்பூனோனே எனக்கு ஞாபகம் வருது நிறைய பேர் நம்மளோட வீடியோஸ்ல வந்து இப்ப நிறைய புது சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க ஷாம்பு பத்தி வீடியோ போடுங்க நீங்க என்ன ஷாம்பு யூஸ் பண்றீங்கன்னு நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு வருது நான் ஷாம்பு பத்தி டீடைலா ஒரு வீடியோ ஆல்ரெடி போட்டுருக்கேன் அந்த வீடியோட
லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறேன். நம்மளோட ஹேர் கேர் பிளேலிஸ்ட்ல போய் பாத்தீங்க அப்படினாலே உங்க எல்லாருக்குமே ஒரு ஐடியா கிடைச்சிரும். நீங்க என்னென்ன உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கோ அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ற மாதிரி நான் நிறைய वीडियोस போட்டுருக்கேன். அத பாருங்க, உங்களுக்கு ஓ இந்த ஷாம்பு யூஸ் பண்ணலாம் அப்படினு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். அப்ப அந்த மைல்ட் ஷாம்பு போட்டு அந்த அன்னைக்கு வந்து நல்லா நான் வாஷ் பண்ணிடுவேன். வெள்ளிக்கிழமை இப்போ ஒரு காலையில் அந்த ஆயில் தேய்ச்சிட்டு ஹேர் வாஷ் பண்ணுறேன் அப்படின்னா எந்த ஆயிலுமே தலைக்கு அப்ளை பண்ண மாட்டேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஹேர் வாஷ் பண்ணுறேன் அப்படின்னா அந்த ஹேர் வாஷ் பண்ணுற அன்னைக்கு நான் தலைக்கு வந்து ஆயிலே அப்ளை பண்ண மாட்டேன். ஹேர் வந்து ட்ரையாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா சனிக்கிழமை மறுநாள் காலையில் ஹேரில் வந்து சும்மா ஷாம்பு எதுவுமே வாஷ் பண்ணாமல் சும்மா ஹேர் வாஷ் மட்டும் பண்ணுவேன். இது ஏன் அப்படின்னா, இந்த வெள்ளிக்கிழமை ஒரு ஆயில் வந்து நான் அப்ளை பண்ணுறேன் இல்லையா, இந்த குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆயில் அப்ளை பண்ணுறோம்லாம், அந்த ஆயில் வந்து நம்ம ஆயில் பாத் எடுக்கிறதுக்கு ஈக்குவல். ஆயில் பாத் எடுப்போம் இல்லையா நல்லெண்ணெய்லாம் தேய்ச்சி, ஸோ அதுக்கு ஈக்குவலான ஆயில் தான் நான் வீடியோ சொல்லியிருப்பேன். அப்போ அந்த ஆயிலை நான் அப்ளை பண்ணி குளிக்கிறதுனால வெள்ளிக்கிழமை. சனிக்கிழமை வந்து நம்ம கண்டிப்பாக ஹேரை வந்து வாஷ் பண்ணணும், கண்டிப்பாக நம்ம வந்து குளிக்கணும். அப்போ தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூடு எல்லாமே வெளியில் போகும். நம்ம வெள்ளிக்கிழமை மட்டும் அந்த ஆயில் அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வெள்ளிக்கிழமை நைட்டே ஹேருக்கு வந்து ட்ரையாக இருக்கேன்னு சொல்லிட்டு எந்த ஆயிலுமே அப்ளை பண்ணி போட்டுறக்கூடாது. அதே மாதிரி சனிக்கிழமை குளிக்காமலும் விட்டுறக்கூடாது. நம்ம வெள்ளிக்கிழமை அந்த ஆயிலை அப்ளை பண்ணுறோன்னா சனிக்கிழமை கண்டிப்பாக ஏதாவது ஹேர் வாஷ் பண்ணியே ஆகணும். ஏதாவது ஷாம்பு போட வேண்டிய அவசியம் இருக்காது, ஏன்னா நம்ம முதல் நாளே வந்து நல்லா ஷாம்பு போட்டு தான் ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணியிருக்கோம். ஸோ சனிக்கிழமை சும்மா தண்ணியில் வெறும் தண்ணியில் நம்ம வந்து வாஷ் பண்ணணும். இப்போ இந்த சனிக்கிழமை வெறும் தண்ணியில் வாஷ் பண்ணும் போது நான் ஏதாவது ஒரு ஹேர் பேக் அப்ளை பண்ணுவேன். எனக்கு தோணுச்சுன்னா நான் அப்ளை பண்ணுவேன், அப்படி இல்லைன்னா சும்மா நார்மல் ஹேர் வாஷ் மட்டும் பண்ணிடுவேன். நான் முன்னாடியே போட்ட மாதிரி தான் ஃப்ளாக்ஸ் சீட் ஜெல் இருக்கு இல்லையா, அந்த ஆலிவெதையை வச்சு ஒரு ஹேர் பேக்கு. டக்குன்னு அந்த டைமிங்கில் எனக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா சரி நம்ம எம்டியாக சும்மா ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த இது யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுவேன். அப்புறமா வந்து கண்டிஷ்னருக்கு யூஸ் பண்ணாமல், நான் கண்டிஷ்னர் யூஸ் பண்ண மாட்டேன்னு எல்லாருக்குமே தெரியும். கண்டிஷ்னருக்கு பதிலாக கோகோனட் மில்க் எடுத்து நான் யூஸ் பண்ணுவேன். அப்போ அந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணலான்னு தோணுச்சுன்னா அந்த ஹேர் பேக்கை யூஸ் பண்ணுவேன். ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறதுக்காக ஒரு ஹேர் பேக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு வந்து நம்ம நல்லா தேங்காய் பால் எடுத்து நல்லா நம்ம வந்து ஒரு க்ரீம் மாதிரி வந்து ரெடி பண்ணணும். அந்த க்ரீமை அப்ளை பண்ணணும். அது வந்து ட்ரை ஹேரில் தான் அப்ளை பண்ணணும். இப்போ இப்படி வச்சுக்கோங்களேன், ட்ரை ஹேரில் என்னென்ன ஹேர் பேக் அப்ளை பண்ணலாமோ அந்த ஹேர் பேக்கெல்லாம் இந்த சனிக்கிழமையில் நான் அப்ளை பண்ணிக்கிடுவேன். இதுதான் வந்து சனிக்கிழமைக்குள்ள ஹேர் பேக் ஹேர் கேர் ரொட்டீன். அப்புறம் சண்டே வந்து நல்லா தலைக்கி எப்போதும் போல் தேங்காய் எண்ணெய் திருப்பி அந்த தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா தேய்ச்சிட்டு அப்படி வந்து ஃபுல்லாக ரெஸ்ட் கொடுத்துருவேன். அன்றைக்கி ஃபுல்லாக தலை வந்து எண்ணெய் தேய்ச்சி மட்டும் போட்டுருந்தது அவ்வளோதான். இதுதான் வாரத்தில் ஏழு நாளும் என்னோட ஹேர் கேர் ரொட்டீன். நாலு நாள் கண்டிப்பாக நல்லா தலைக்கு எண்ணெய் தேய்ப்பேன். திங்கக்கிழமை அப்புறம் புதன்கிழமை வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த நாலு நாளும் ஆயில் தேய்ச்சிருவேன். அந்த ஆயிலுக்கான வீடியோ போட்டிருக்கேன். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை ஒரு ஹேர் பேக் போடுவேன். வெள்ளிக்கிழமை எவ்ரி ஃப்ரைடே எப்போதுமே வார வாரம் வெள்ளிக்கிழமை அந்த ஆயில் தேய்ச்சி ஆயில் பாத் எடுப்பேன். அந்த ஆயில் பாத்துக்கான ஆயிலும் நான் போட்டிருக்கேன் ஆல்ரெடி. அப்புறம் சனிக்கிழமை ஏதாவது ட்ரை ஹேரில் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு ஹேர் பேக் யூஸ் பண்ணுவேன். இதுதான் வாரத்தில் ஏழு நாளைக்கும் உள்ள ஹேர் பேக்கு. அப்புறமா மாதத்தில் என்றைக்காச்சும் ஒரு நாள் இந்த ரொட்டீனில் எக்கு ஹேர் மாஸ்க் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணுவேன். இந்த வாரத்தில் நாலு நாள் வருது, சாரி மாதத்தில் நாலு வாரம் வருது இல்லையா, அதில் ஒரு தடவை எப்போவாச்சும் வந்து ஹேர் பேக்கு அந்த முட்டைக்கான ஹேர் பேக் அந்த ஸ்பிளிட்டன்ஸ்க்கு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை பாருங்கள், அதில் தெரியும். அந்த ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ணுவேன். இதுதான் இப்படி தான் அப்படி ரொட்டீனாக நடக்கும். இந்த இதில் வந்து எந்த சேஞ்சுமே இருக்காது, எந்த மாற்றமே இருக்காது. இந்த மாதிரியே தான் என்னோடய ஹேர் கேர் ரொட்டீன் வந்து போயிட்டுருக்கும் வாரத்தில் ஏழு நாளுமே. இதில் சடனாக ஒரு நாள் என்றைக்கோ இப்போ வந்து நம்ம எங்கேயோ சடனாக ஒரு ஃபங்க்ஷன் போகணும் இல்லை வெளியில் போகணும் அப்படிங்கும் போது அந்த டேயில் என்னோடய தலைக்கு வந்து நான் ஆயில் தான் தேய்க்கணும் அப்படிங்கிற நாள் இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணிடுவேன்னா, ஏன்னா நமக்கு மொதல் நாள் தெரிஞ்சிடும் இல்லையா நம்ம வந்து நாளைக்கு இங்கே போக போகிறோம் அப்படிங்கும் போது அந்த மொத நாள் நைட்டு வந்து நல்லா தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி போட்டுருவேன். நல்லா ஃபுல் மசாஜ் கொடுத்து காலையில் தேய்ச்சிருந்தாலுமே அன்றைக்கி நைட்டுமே நல்லா ஆயில் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு ஒரு ஹேர் பேக் போட்டு தான் நான் வாஷ் பண்ணுவேன். ஓப்பனாக சொல்லணும்னா நான் சும்மா வந்து ஷாம்பு வந்து வெறுமனை தலைக்கு நான் போடவே மாட்டேன்.
வெறும் சும்மா எண்ணெய் மட்டும் தேய்ச்சி போட்டுட்டு ஷாம்பை போட்டு வாஷ் பண்ணோம் அப்படின்னு நான் பண்ணவே மாட்டேன். நம்ம தலைக்கு வாஷ் பண்ணுறோம் அப்படின்னாலே, ஹேர் வாஷ் பண்ணுறோம் அப்படின்னாலே, ஏதோ ஒரு ஹேர் பேக்கோடையோ இல்லை சம்திங் ஏதாவது ஒரு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டோ ஹேர் வந்து தலையில் வந்து அப்ளை வாஷ் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெளிவாக இருப்பேன். அதனால தான் நாளைக்கு இன்றைக்கி நாளைக்கு எங்கேயும் போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி நைட் நல்லா தலையில் எண்ணெய் தேய்ச்சி போட்டுட்டு மறுநாள் காலையில் ஷாம்பு வாஷ் பண்ணுவேன். இது வந்து ஏதாவது ஒரு சின்ன பிளான் வந்து சேஞ்ச் ஆனால் மட்டும்தான். அப்படி இல்லைன்னா நான் இப்போ ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரிக்கு நாலு நாள் நல்லா தலைக்கு ஆயில் அப்ளை பண்ணுவேன், மூணு நாள் வந்து ஹேர் வாஷ் பண்ணுவேன். இதே ஹேர் கேர் ரொட்டீனை நீங்களும் ஃபாலோ பண்ணலாம். இந்த மாதிரி ஹேர் கேர் ரொட்டீன் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, உங்களுக்குமே கண்டிப்பாக ஹேர் க்ரோத் நல்லாவே இருக்கும். நான் வந்து ரியலைஸ் பண்ணதுனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஒருத்தங்கன்னு இல்லை, நிறைய பேர் வந்து இப்போ ரீசெண்டாக கமெண்ட்ஸ் வர்றது வந்து உங்களோட ஹேர் வந்து லாங்காக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து முடி வளருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதனால தான் வளருதுன்னு சொல்லி தப்பாக சொல்லலை, அதனால தான் உங்களுக்கு வளருதாக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. பட் எல்லாருக்குமே முடி வளரும். நம்ம வந்து அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறோம், எப்படி வந்து அதை ஃபாலோ பண்ணுறோங்கிறத வச்சு தான் நம்மளோட ஹேர் வந்து நல்லா நமக்கு வளரும். எனக்கு லாங் ஹேர் தான், நான் வந்து எல்லா வீடியோஸ்லையுமே சொல்லியிருக்கேன். பட் வந்து லாங் ஹேரை நான் கட் பண்ணிட்டேன், நான் அதையும் சொல்லியிருப்பேன். நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி, ஆஸ்திரேலியா வர்றதுக்கு முன்னாடி நான் ஹேரை வந்து பாதி தூரம் கட் பண்ணிட்டேன். என்னோடய அந்த ஒரே ஒரு ஃபோட்டோவை கூட நான் நிறைய வீடியோஸில் வந்து நான் போட்டிருக்கேன், தம்ப்னெயிலாக போட்டிருப்பேன். அந்த நான் கட் பண்ண ஹேர் ஷார்ட்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இப்போ எவ்வளோ லாங்காக வளர்த்துருக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரி ரொட்டீன் ஃபாலோ பண்ணி தான் வளர்த்துருக்கேன். அதனால லாங் ஹேர் எனக்கு இருக்கிறதுனால தான் என்னோடய ஹேர் க்ரோத் இருக்குது அப்படின்லாம் கிடையாது. எல்லாருக்குமே முடி வளரும், கண்டிப்பாக வளரும். நம்பிக்கையோடு நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா முடி கண்டிப்பாக வளரும். இன்றைக்கி இவ்வளோ தான் வீடியோ. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ, பாய்.